ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் நியூ ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். காவேரி வந்துட்டு ஸ்கூலில் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்முவை நினச்சி இப்படி எதுக்காக ஓடி போய் விழுந்த அப்படின்னு கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மேம், நான் தெரியாமல் தான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பேசிகிட்டே இருக்கும்போது காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் உஷாராக இருமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலை பார்த்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போது காவேரி வந்துட்டு அங்கே இருக்கிற கிளாஸ் மேம் கிட்ட அவங்களோட மேம் கிட்ட சொல்கிறாங்க, மேம் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நீங்கள் இவ்வளோ பார்த்து அனுப்பி விட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. காவேரி விஜய் வந்த உடனேயே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னாச்சு காவேரி, என்னாச்சு அம்முக்குட்டி, உனக்கு எப்படி கீழே விழுந்த அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, தெரியாமல் கீழே விழுந்துட்டேன் அப்படின்றாங்க. கொஞ்சம் பார்த்து விளையாடக்கூடாதாடா, இவ்வளோ அடிபட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு அவங்களோட மேம் வந்து சொல்கிறாங்க, சார் நீங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போயிடுங்க, இங்கேருந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்களை கால் பண்ணி வர சொன்னேன் அப்படின்றாங்க. ரொம்ப தேங்க்ஸ் மேடம் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. நம்மளோட ரெகுலர் டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அம்முக்குட்டி வந்து சொல்கிறாங்க, எங்கள் மேம் தான் என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சு அவங்க என்கிட்ட எவ்வளோ பாசமாக பேசினாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த வழியுமே தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா, உன் கிளாஸ் மிஸ்ஸை பார்க்க முடியலையே, அவங்க தான் இப்போ கிளாஸுக்கு போயிட்டாங்களே, இப்போ எப்படி பார்க்க முடியும், அவங்கள இப்போ பார்க்க முடியாது, நம்ம வேணும்னா அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு